हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पति गोपेशु गोपिका कांता राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नाम्नि नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्णा Hare Krishna, हरे Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare कृष्णा कृष्णा Krishna, Hare कृष्णा Krishna, Krishna हरे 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 Hare राम Hare राम Rama, हरे Rama, हरे Hare Hare. जय जय श्री चैतन्य जय नित्यानंद Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय Jaya Jaya Sri जय Chaitanya नित्यानंद। Jaya Nityananda. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत Jaya चंद्र Advaita जय Chandra Jaya गौरभक्त Gaura वृंदा। Bhakta हरे Vrinda. कृष्ण not 8 sloka Malika Mataji thank you so much for sharing the screen हरे कृष्णा 108 so நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் இப்போ இது வரைக்கும் என்ன பார்த்தோம் ம். அந்த குண்டிச்சா கோயில்ல அவங்க சுத்தப்படுத்துறதுக்காக வந்திருக்கிறாங்க மாதாஜி. அவங்க சுத்தம் பண்ணிட்டு கேக்குறாங்க. இருக்காங்க அப்படின்றதையும் ஒவ்வொருத்தர்ட்டையும் பார்க்கணும் ஒவ்வொரு இதை குறித்து செய்ய சொல்றாங்க மாதாஜி. पूर्ण कुंभ नाना ऐसे साता भक्त घना शून्य गता लाना गाता या आरा सात जना पूर्ण कुंभलना ऐसे सदा भक्त गणा शून्य கதலன யா ஆரா சதஜனா. மொழிபெயர்ப்பு. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பானைகளில் தண்ணீர் கொண்டு வந்தனர். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் காலியான பானைகளை மீண்டும் நிரப்ப அவற்றை எடுத்துச் சென்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிறைய பேர் தண்ணி கொண்டு வந்து காலி அதாவது பேசிக்கலி மறுபடியும் காலி பண்ணி அவ்வளவு கிளீன் பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க ஹரே கிருஷ்ண नित्यानंद अद्वैत स्वरूप भारत पुरी यहाँ मीनु आर सभा आनी चल बरी ನಿತ್ಯಾನಂದ ಅದ್ವೈತ ಸ್ವರೂಪ ಭಾರತಿ ಪೂರಿ ಈಶಾ ವಿನು ಆರ ಸಭ ಅನೆ ஸ்வரூப தாமோதர் தவிர அனைவரும் தண்ணீர் தொட்டிகளை நிரப்பி அங்கு ஹரே हरे कृष्णा வாய்ஸ் பிரேக் ஆகுது மாதாஜி நிறையா. மாதாஜி அதனால நித்யானந்தா அத்வைதா ஸ்வரூபா பிரம்மானந்த பாய் அண்ட் பரமானந்த பூரிய தவிர எல்லாருமே வந்து தண்ணி குடம் ஃபில் பண்ணாங்க அப்படின்னு நான் டிராவல் பண்றதால என்னோட ப்ராப்ளம் நெட்வொர்க் நினைச்சேன் ஓகே ஹரே கிருஷ்ணா அடுத்தது போலாம் हरे कृष्ण गते गते ते ही कथा गता मांगी गेला शता शता गाते लोका ता ता लाननी आईला நமக்கு
கேட்கல மாதாஜி. சததி லோகா. மக்கள் ஒன்றுடன் ஒன்று மேலும் நூற்றுக்கணக்கான ஆண்கள் புதிய கேட்கலையா? ஆமா, நீங்க ஸ்லோகம் சரி ஒண்ணுமே மல்லிகா கேட்கல. மாதாஜி நீங்க படிங்க. கதே கதே தேகி கதே கட வாங்கி கேளே சத சத கடை லோகா தகலங்க அயிலா. பானைகள் ஒன்றோடொன்று மோதியதால் பல ஒண்ணுமே பானைகள் உடைந்தன. நூற்றுக்கணக்கான மக்கள் புதிய பானைகளை கொண்டு வர நேர்ந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேட்டுச்சா? கிருஷ்ணா நிறைய கேட்டுச்சு மாதாஜி. நிறைய இப்ப வந்து நிறைய அப்பெல்லாம் மண் பானைகள் இல்லையா, அதெல்லாம் ஒண்ணும் இப்ப இல்ல, ஒண்ணு உடைஞ்சிட்டு நிறைய பேர் வந்து அந்த பானைகளே உடைஞ்சு நிறைய பேர் அதாவது எவ்வளோ பானைகள் அதுல நிறைய உடைஞ்சு 100 கணக்கானவங்க புதுசு. அப்பதான் எத்தனை பானைகள் வந்திருக்கும் நம்ம கால்குலேட் பண்ணலாம். 100க்கு மேல பானை தேஞ்சே உடைஞ்சிச்சான். ஹரே கிருஷ்ணா. ஜலபாரி கர தோயா கரி ஹரி துவானி கிருஷ்ண ஹரி சுவாமி வீணா ஆர நாயி சுனி. ஜலபரே கரதோயா கரி ஹரி துவனி கிருஷ்ண ஹரி துவனி வீணா அரணகேஷுனி. சிலர் பானைகளை நிரப்பிக் கொண்டிருந்தனர், சிலர் அறைகளை கழுவிக் கொண்டிருந்தனர். ஆனால் அனைவரும் கிருஷ்ணர் ஹரி என்ற திருநாமங்களை உச்சரிப்பதில் ஈடுபட்டிருந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவங்க என்ன வேலை செஞ்சாலும் கிருஷ்ணா ஹரி அடுத்தது போலாம். கிருஷ்ணா ஹரி அப்படின்ற பேரை சொல்றதுல அவங்க எந்த விதத்துலயுமே நிறுத்தல, அதை வந்து கண்டினியூ பண்ணாங்க. நம்ம எல்லாம் ஃபர்ஸ்ட் அதை தான் மறந்துடுவோம். ஸோ இவங்க வந்து வேலைனாலும் அவங்க அவங்களோட கிருஷ்ணாவோ ஹரியோ சொல்ற ப்ராக்டிஸை விடல அப்படின்னு. கிருஷ்ணா கிருஷ்ணா கை கரே கதே ரத்னா தனா கிருஷ்ணா கிருஷ்ணா கதி கரே கத சமர்ப்பணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண கிருஷ்ண ஹரி கரே கடேர பிரார்த்தனா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி கரே கட சமர்ப்பணா. கிருஷ்ண கிருஷ்ண என்ற நாமங்களை உச்சரித்து பானைகளை வேண்டினர். கிருஷ்ண கிருஷ்ண என்ற நாமங்களை உச்சரித்து பானைகளை கொடுத்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எது பண்ணாலும் கொடுத்தாலும் இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பிரசாதம் சர்வ் பண்றது கூட சிரிப்போம், வணக்கம் சொல்லுவோம், இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. தேங்க்யூ அன்றது வேர்டை கிருஷ்ணால ரீப்ளேஸ் பண்ணுங்க. எதுவா இருந்தாலும் கிருஷ்ணா சொல்லுங்க. இப்போ நீங்க கொடுக்கறச்சையும் பிரசாதம் சாப்பிடுச்சு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. இப்போ நம்ம வந்து தானம் பண்ணலாமா அப்படின்னு கேட்பீங்க. தானம் சேரிட்டி எது பண்ணாலும் ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லணும். நம்ம ராதிகாம்ராஜ் எஸ் தேங்க்யூ ஸோ மச். கிருஷ்ணா அப்படின்றத சொல்லணும் அப்படின்றத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். काही कृष्ण नामा गाइला संगीत सब कामे. ஈக்காகே கிருஷ்ண நாமே கிருஷ்ண நாம ஆயிலா சங்கேத சபகாமே. யாரேனும் ஏதேனும் பேச வேண்டியிருந்தால் அவர் கிருஷ்ணரின் திருநாமத்தையே கூறினார். அதன் விளைவாக எந்த பொருள் தேவைப்பட்டாலும் அதற்கு கிருஷ்ணரின் திருநாமமே குறிப்பு சொல்லாக மாறியது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் என்ன சொல்றாருன்னா, யாரு பேசினாலும் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. லைக் இப்போ வந்து மிலிட்ரியில இருந்தா வந்து பாத்தீங்கன்னா தே வில் டெல் ஓவர் முடிச்சுட்டு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கைட்லைன்ஸ் இருக்கும். அதே மாதிரி இங்க வந்து இங்கிலீஷ்ல சொன்னீங்கன்னா எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம எல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணோம் எக்ஸ்கியூஸ் மீ அன்றதுக்கு வந்து நம்ம கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்றது. இதெல்லாம் வந்து நம்ம கத்துக்கிறதுக்கோசம். தீஸ் ஆர் ப்ராசஸஸ் which we will follow. கிளியரா? ஹரே கிருஷ்ணா. Next. प्रेमावेशे प्रभु काहे कृष्ण कृष्ण नामा एकाले प्रेमावेशे करे साथ जाने रखामा. प्रेमावेशे प्रभु कहे कृष्ण कृष्ण नामा एकाले प्रेमावेशे करे सदा जाने रकामा. மொழிபெயர்ப்பு ஸ்ரீ சைத்தன்ய மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி படிங்க.
ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பரவசமான அன்பில் கிருஷ்ணரின் புனித நாமத்தை அதிர்வு செய்து கொண்டிருந்த போது அவரே நூற்றுக்கணக்கான மனிதர்களின் செயல்களை செய்து கொண்டிருந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. அவங்க வந்து கிருஷ்ணா அப்படின்ற பேரை வந்து என்னன்னா கிருஷ்ணரோட பேரு சொன்னதால அவரே வந்து வேலை செய்யச்சு. அதாவது அந்த பவர் எவ்வளவுன்னா 100 பேர் செய்யற வேலையா செய்யறாரு. இப்ப நம்மளே பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், இது ரொம்ப ஒண்ணு இருக்கும். இப்ப நம்ம சமைக்கிறது கூட பாத்தீங்கன்னா வீட்டுல மிஞ்சி போனா நம்ம 4 பேருக்கு பண்ணுவோம், ரைட்? ரொம்ப ரேரா தான் ஒகேஷனலா மத்தவங்க. ஆனா நம்ம கோயில்ல பாருங்க எவ்வளவு பண்றோம் நம்ம, ரைட்? அவ்வளவு பண்ணிட்டு இருக்கோம் வேலை. ஆனா நம்ம பண்ணிட்டே இருப்போம், அந்த டயர்டே நமக்கு தெரியாது. எங்க இருந்து அந்த எனர்ஜி வருது? நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வயசுலயும் இவங்களால பண்ண முடியுதேன்னு நமக்கு ஒரு ஆச்சரியம். நம்மள பார்த்தா நம்மளே அவ்வளவு பண்ண மாட்டோம். நம்ம நார்மல் டேல ஒத்துக்கிறீங்களா? அவ்வளவு பெருக்கி இருப்போமா, அவ்வளவு வேலை செஞ்சிருப்போமா? ஒரு டிபிக்கல் டேல பாத்தீங்கன்னா பண்ண மாட்டோம். ஆனா இதோட இங்க அத பண்றோம், ரைட்? பண்றோமா இல்லையா? பண்றோம் மாதாஜி. சோ அது வந்து கிருஷ்ணரோட பேர் சொல்ற வைப்ரேஷன். ஹரே கிருஷ்ணா. 6:30 மணி ஆனா சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி நெக்ஸ்ட் ஒன் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சப்தஹஸ்தே கரிநயன ஷாலமா ஜன பிரதி ஜன பாஷேயை கரான சிக்ஷண. ஹரே கிருஷ்ணா. என்ன மாதாஜி? இல்ல எத்தனை மணி ஆகுறப்ப சொல்ல சொன்னீங்க? 6:30 ஓகே மாதாஜி. படிங்க எல்லாரும். சதஹஸ்தே கரேன ஜன ஷாலன மர்ஜன பிரதிஜன பாஷே ஜாயி காரான சிக்கன. நீரை தெளித்து கோயிலை சுத்தம் செய்யும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் செயல் அவர் அதனை 100 கரங்களுடன் செய்வதைப் போல தோன்றியது. ஒவ்வொரு பக்தரையும் அணுகி எவ்வாறு சேவை செய்வது என்பதையும் கற்றுக் கொடுத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கை கழுவுறது, வாஷ் பண்றது, ஒரு 100 கை. அதாவது இப்ப எப்படி இருந்துச்சுன்னா அவருக்கு ஒரு 100 கை இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு, ரைட்? விஸ்வரூபம் தர்ஷனம் எல்லாம் இல்ல, நார்மல் அப்படி இருந்துச்சுன்னா எல்லா டிவோட்டிகிட்டயும் அவர் போனாரு. ஏன்னா எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தது. சோ அந்த லெவலுக்கு அவருக்கு பாவம் இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். சோ பேசிக்கலி இஸ் லைக் சூப்பர் ஹீரோ மாதிரி இருந்துச்சு. இந்த மூவில எல்லாம் சூப்பர் ஹீரோ இன்ஸ்பிரேஷன்லாம் बाली करना देखी तारी करी प्रशांशना मालिना मिलिने करी पवित्र वर्षना. படிங்க பிரபுஜி. தேங்க்யூ. ஒரு நன்றாக செய்வதை படிங்க. பால கர்ம தேகி தாரே கரே பிரசம்சன மனே ந மிலிலே கரே பவித்ர பர்தர்ஷனம். யாரேனும் சிறப்பான காரியம் செய்வதை பார்க்கும்போது மகாபிரபு அவரை புகழ்ந்தார். ஆனால் யாரேனும் அவருடைய திருப்திக்கு உகந்தபடி செயல்படாவிடில் உடனடியாக அந்த நபரை வெறுப்பின்றி கண்டித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி அவர் யாராவது ஒருத்தங்க ரொம்ப நல்லா படிச்சாங்க அப்படின்னா அவங்க உடனே அவர் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. சூப்பர், ஹரிபோல் ஹரிபோல். அவர் வந்து யாராவது பண்ணனா திட்டுவாரு. இதுக்கு என்ன டிஃபரன்ஸ் நம்மளுக்கும் அவங்களுக்குன்னா, நம்ம திட்டிட்டு அதை விட்டுற மாட்டோம். நமக்கு கரம் இருக்கும். கரம் அப்படின்னா என்ன சொல்லுங்க, கரம் தான் இல்ல தமிழ்லயும் கிரட்சு. சோ அது வந்து வச்சுக்க கூடாது. நம்ம வந்து புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் அந்த மூமெண்டோட வச்சிடணும். நிறைய இப்ப வந்து இப்போ நானே சொல்றேன் வச்சுக்கோங்க, விஜயகுமாரி மாதாஜி ரொம்ப நல்லா படிக்கிறாங்க, வெரி குட் அப்படின்னு விட்டுறாங்க. இதே கலவதி மாதாஜி நீங்க வந்து ரொம்ப ஃபாஸ்டா படிக்கிறீங்க அப்படின்னா அது அதோட விட்டணும். நான் அதையே போய் நினைச்சிட்டு அதையே நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்கும். நார்மல் டீச்சர்ஸ் கூட இருக்கும். அதாவது ஒண்ணு வச்சுக்கிட்டு அதையே குத்தி குத்தி காட்டுவாங்க பசங்களை. அந்த கிரட்சிங் ஃபீலிங் வரக்கூடாது அப்படின்றதுதான் இங்க சொல்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் மாதாஜி, இது லைவ் போடவே இல்லை மாதாஜி. போட்டேனே. போட்டீங்களா? வரல மாதாஜி, வரல. லைவ் போட லைவ் இருக்கு மாதாஜி. இருக்கா? இருக்கு மாதாஜி. இதுல காட்டல, அதனால எனக்கும் கேட்டேன். காட்டல. ரைட், ஆக்சுவலி எனக்கும் காட்டல. பட் போஸ்ட் காட்டல நம்ம மொபைல்ல இருந்து பண்றதால. ஏன்னா நான் வந்து போயிட்டு சேவும் பண்ணேன். இருக்கு இல்லையா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. இருக்கு மாதாஜி. தேங்க்யூ ஓகே. மாதாஜி.
तुम्ही बालकरियाच्या शिखा काय आणि वेवे आणि येरा हेई माता बाला कर्मा श्री मोहीन करे. हरे तुम्ही कृष्ण. बालकारियाचा शिका का अन्यरे ஈமத பாலா கர்ம செய்கோயேன கரே. மொழிபெயர்ப்பு: நீ நன்றாக செய்தால் தயவு செய்து இதை பிறருக்கும் கற்றுக்கொடு, அதனால் அவர்களும் அதே வழியில் செயல்படுவார்கள் என்று கர்த்தர் கூறுவார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி, அடுத்து நீங்க படிங்க. இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, யாராவது நல்லா பண்ணாங்கன்னா அதே வேலை நம்ம மத்தவங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். நிறைய பேருக்கு வந்து நான் நோட்டீஸ் பண்ணிருக்கேன், இந்த ஆப்போசிட் புத்தி இருக்கும். என்னன்னா, அவங்க நல்லா பண்ணாலும் ஏதாவது ஒண்ணு சொல்ல மாட்டாங்க. ஸ்பெஷலி குக்கிங்ல ஒரு சீக்ரெட் ரெசிபி மாதிரி வச்சிருப்பாங்க. இது வந்து நம்ம ஒண்ணு ஃபர்ஸ்ட் நான் எந்த அப்படின்ற பாவத்தை விடணும். இப்போ ஹோட்டல்ல எல்லாம் அவங்க வச்சுப்பாங்க, அது தப்பு இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஹோட்டல் வந்து நல்லா பண்ணணும் மத்தவங்களை விட, அதுதான் அவங்களோட பிசினஸ். ஸோ அப்படி இருக்காங்கன்றதை விடுங்க. ஆனா நம்ம வீட்டுல நல்லா பண்ணி கிருஷ்ணருக்கு கொடுக்குற பிரசாதம், அதே பிரசாதம் மத்தவங்க பண்ணா என்ன தப்பு? ஆனா நம்ம மனசுக்குள்ள அந்த வஞ்சகம் இருக்கிறதால நான் ஒண்டிதான் பண்ணணும் அப்படின்ற தாட்ல நிறைய பேர் பார்த்திருக்கேன். they will hide the secret recipe. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் ரெண்டு பாப்போம். ஒண்ணு அது, இன்னொன்னு வந்து அவங்க சமைச்சிருக்க மாட்டாங்க. யாராவது வந்து கேட்டாங்கன்னா நான் சமைப்பேன்னு சொல்றாங்களா இல்லையா பரவாயில்ல, குடுகுடுன்னு ரெசிபிய சொல்லுவாங்க. சோ அது அவங்களுக்கு தெரிஞ்சு கூட தெரியாது. சோ இந்த ரெண்டுமே தேவையில்லை, ரைட்? நம்ம என்ன முடியுமோ அதை ஒண்ணு கரெக்டா சொல்லணும். கதா சுனியா சாபே சங்குச்சித ஹன பால மாத்தி கர்மகாரி சாபே மன கிரியா. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஏகதா சுனியா சபே சங்கி சிதா பாலா மதே கர்மா கரே சபே மனதியா. அனைவரும் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு இவ்வாறு கூறுவதை கேட்டு வெட்கமடைந்தனர். இதனால் பக்தர்கள் பெரும் கவனத்துடன் பணிபுரிய தொடங்கினர். ஹரே கிருஷ்ண மாதா. இது சரியா செய்யுங்க, இது சரியா கத்துங்க, நல்லா பண்ணுங்க, நல்லா பண்றவங்க கிட்ட இருந்து கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இவருக்கு ஏன் பக்கம் வருதுன்னா, இப்போ சமையலோ இல்ல பெரிய விஷயமோ இருந்தா ஓகே, கத்துக்கிறதுல தப்பு இல்லை. ஆனா கிளீன் பண்றதுன்றது எல்லாருக்குமே தெரியும். நீங்க அவங்க கிட்ட இருந்து கத்துக்கோங்க எப்படி கிளீன் பண்ணணும்னா, அப்படி என்ன அர்த்தம்? நம்ம கரெக்டா எஃபர்ட்ஸ் போடலன்னு அர்த்தம். தெரியலன்றது இல்ல. சரி, தெரியாததை கத்துக்கிறது வேற, புரியாதது அறிஞ்சிக்கிறதும் தப்பு இல்லை. ஆனா நம்ம சோம்பல்னால நம்ம பண்ணலன்னா அது தப்பாகும். சோ இவர் வந்து உங்களுக்கு தெரியலன்னா அங்க கத்துக்கோங்க அப்படின்னு சொல்ற அர்த்தம் என்ன? நீங்க சரியா வேணும்ட்டே பண்ணல அப்படின்ற மாதிரி வருது, அதனால அவங்க எல்லாம் வைக்கப்பட்டாங்கன்னு. சரி, நீங்க அப்படின்றது அர்த்தம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நீங்க பகவானே எல்லாம் சொல்லுங்க பிரபு. பகவானே இது எப்படி செய்யணுன்றது நம்ம பக்தர்கள் எல்லாம் காட்டுறாரு. நம்ம சொல்லி கோயில போய் கிளீன் பண்ணலாம், அந்த வேலை வேணும். அவரே பிராக்டிஸ் எப்படி எல்லாம் செய்யறாங்க பண்ணணும் அப்படின்றதையும். ஹரி குட், கரெக்ட். சூப்பர், தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. நீங்க எல்லாம் எங்க போயிட்டு இருக்கீங்க இப்போ? குண்டிச்சா கோயிலுக்கு மாதாஜி. குண்டிச்சாக்கு நீங்க அங்க போறீங்க, வெரி நைஸ். குண்டிச்சால இருக்கீங்க. ஆனா நிஜமா நான் வந்து எங்க உங்களை கூட்டிட்டு போறேன்னா மதுரா கூட்டிட்டு போயிட்டேன். டெல்லி டு மதுரா ட்ரெயின் போட் பண்ணிட்டேன். சோ எல்லாரும் மதுரா ஜென்மபூமி கிருஷ்ணர் அண்ட் பிருந்தாவன் ஜஸ்ட் ஒன் டே. பொண்ணுக்கு நல்லா இருக்கு. உடம்பு தேவலாமா? பொண்ணுக்கு நல்லா இருக்கு. அதனாலதான் கிளம்பினேன். நேத்து ஒரே கூட்டுதான். நல்லா ஆயிடுச்சு. அது வந்து ஐ திங்க் முந்தா நேத்து லைட் ஃபுட் பாய்சனிங் ஆனதால அவளுக்கு செஸ்ட் பெயின் சொன்னேன். ஆனா அவளுக்கு ரொம்ப பயந்துட்டான். அதனால செஸ்ட் பெயின் அது இதுன்னு டாக்டர் கிட்ட கேட்டா சரி ஒரு இசிஜி எடுத்துருங்கன்னு. அதனால சரி ஓகேன்னு நேத்து போலான்னு இருந்தது விட்டுட்டு சரியாயிடுச்சான்னு பார்த்து இசிஜி எல்லாம் நார்மல் ஆயிட்டாங்க. இன்னைக்கு பரவாயில்லையா இருக்கா, நல்லாதான் இருக்கா. சோ இன்னைக்கு நான் காலேஜ் போறேன்னா சரிமா நான் ஒரு 2 மணி நேரம் முன்னாடி கிளம்பிடுறேன் அப்படின்னு அம்மாவும் இருக்காங்க. சரி நீங்க அம்மா நான் ஸ்டே பேக் பண்றேன், நாங்க சந்தோஷம், நீங்க எல்லாம் ஸ்டே பண்ணுங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு பேக் எடுத்துட்டு காலையில கிளம்பிட்டேன். சோ ராத்திரி போய் சேர முடியுமான்னு தெரியல, ஏன்னா ரொம்ப லேட்டா டெல்லியில சேஃப் இல்லை நாங்க, அதனால காலையில கிளம்புறதா. சோ அங்க ஒரு வேலை ஜென்மபூமி போனா மொபைல் நாட் அலௌட், அங்க இன்ஃபர்மேஷனும் சொல்ல முடியாது அதனால என்னால நாளைக்கு வர முடியுமா காலையிலன்னு தெரியல எனக்கு. சோ நான் வரலன்னா தானிஷிமா வருவாங்க, அவங்களும் வரலன்னா நீங்க படிச்சுட்டு சரிங்களா? கிருஷ்ணர் வந்து அடிக்கடி உங்களை பார்க்க சொல்றாரு மாதாஜி. ஆமா மாதாஜி, ஒவ்வொரு இடமா வந்து விசிட் பண்ண சொல்றாரு. கிருஷ்ணர் உங்களை அழைச்சு பார்க்க சொல்றாருன்னா அடிக்கடி. ஹெவி ரெயின் மாதாஜி, மழை வேற அதிகங்க, மழை வேற கூடுதலான மழை. அதான் நீங்க நம்பவே, இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு தெரியல எனக்கு. எப்படி புக் பண்ணணும், எப்படி பண்ணணும், ட்ரெயின் எப்படி வரணும், எதுவுமே தெரியாது. ஆனா எனக்கு ராஜஸ்தான்ல இருந்து ஒரு பொண்ணு, என் ஃப்ரெண்டு தான், அவதான்
ஃபுல்லா பண்ணான். அவ டிக்கெட் நான் பண்றேன் அங்க நீ போக போக இன்ஃபேக்ட் நீங்க நம்பவே மாட்டீங்க, புக்கிங் கூட பண்ணல ரூமு கீமு. அவன் வந்து நீ போயிட்டே இரு நான் எல்லாமே அரேஞ்ச் பண்றேன்னு உட்காந்துட்டு அவர் நைட் எல்லாம் உட்காந்து இந்த இடம் இது பக்கத்துல இருக்கு, இந்த படம் அங்க இருக்கு, நீ எங்க தங்கணுமோ அங்க போய் டிசைட் பண்ணிக்கோ, இங்க இங்க இருக்கு அங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் டெல்லி ஸ்டேஷன் கூட ரொம்ப பெருசா, சின்ன ஸ்டேஷன் இல்ல. அதுக்கு வந்து ஒருத்தர் ஜெஸியோட மென்டர் இன்னொரு ஃப்ரெண்ட் அவர் பைலட் நைட்டு வந்து நீ எந்த ட்ரெயினோ டிக்கெட் அனுப்பு அப்படின்னாரு. அனுப்பிச்ச உடனே நான் எந்திரிச்சு பாக்குறேன் எல்லாம் அனுப்பிச்சிட்டாரு. நீ இந்த இடத்துல நீ போய் இந்த இடத்துல ஏறணும் ட்ரெயின், இந்த இடம் வந்து நீ வேற இடத்துல போனா டெல்லியில நீ அந்த பிளாட்ஃபார்முக்கு வரதுக்கே உனக்கு நிறைய நேரம் ஹிந்தியில அப்படின்னு சொல்லி, இது உன்னோட ட்ரெயின் இங்க இருந்து கிளம்புது அப்படின்னு. காலையில எந்திரிச்சு பார்த்தா அவங்க ஐ திங்க் நைட் 2 மணி என்னமோ வந்திருக்காங்க. அப்போ எல்லா டீடைல்ஸும் எனக்கு மெசேஜ்ல இருக்கு. ரைட், சோ அதான் சொல்றேன் இல்லையா, சோ எல்லாமே பெர்ஃபெக்ட்டா நடந்துச்சு. என் பொண்ணு நேத்து லைக் ஹரே கிருஷ்ண ரெகுலரா மாதாஜி. பால் வாங்கிட்டு எனக்கு சைதன்ய காலையில மகாபிரபு கிருஷ்ணருக்கு நான் 3:30 மணிக்கு பால் வாங்கி நெய்வேத்தியம் எப்பவுமே பண்ணிட்டு பழகுங்க. கிளம்பிட்டு அவருக்கும் குடிச்சிட்டு நானும் குடிச்சிட்டேன் ஒரு கப்பு. கிளம்பிட்டு இப்ப மதுரா. இதுதான் சூப்பர். இங்க லேட் ஆகும், இங்க ரொம்ப ஏர்லியா கிளம்புறதும் சேஃப் இல்லை அப்படின்னாங்க. சேஃப் ஆகுது கீஃப் ஆகுது கிருஷ்ணராச்சு இது சொல்லி புக் பண்ணி அதை ட்ராக்கிங்ல போட்டு கிளம்பி ஸ்டேஷன் வந்தா கரெக்டா 2 நிமிஷம் தான் நிக்கும் ட்ரெயின். இங்க வந்து 20 மினிட்ஸ்ல இருந்துச்சு. அதனாலதான் என்னால கிளாஸும் எடுக்க முடிஞ்சிச்சு. அதனால நான் ட்ரெயின்ல இல்லைன்னா கரெக்டா அந்த டைம் கிருஷ்ணரு அந்த ஏறுது. பொண்ணு மூலமா உங்களுக்கு வந்திருக்காரு மாதாஜி. அந்த பொண்ணு வந்து கிருஷ்ணர் வந்து அந்த பொண்ணு ரூபத்துல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காரு. நடத்துறது ஹரே கிருஷ்ணா. சைதன்ய என்ன மகாபிரபு தான் நடத்துறோம். இந்த பாடு தான் நடத்தினது இருக்கிறோம் நம்ம. வெரி ட்ரூ. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா மகாபிரபு நடத்திட்டு இருக்காரு, கிருஷ்ணரும் பலராமும் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். தாவே பிரக்ஷாலன காஷி ஸ்ரீ ஜெகன் மோகன போக மந்திர ஆதி தாவே கரில பிரக்ஷாலன. ஹரே கிருஷ்ணா. तबे प्रचालन केल श्री जगमोहन போக மந்திராதி தபே கே பிரசன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர்கள் ஜகமோகனா பகுதியையும் பின்னர் வைக்கப்பட்ட இடத்தையும் கழுவினர். மற்ற அனைத்து இடங்களும் கழுவப்பட்டன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சேஃப் ஜெர்னி மாதாஜி. ஜெகன்மோகன். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஜெகன்மோகன் அவர் அதாவது அவர் ஜெகன் நம்ம 3 பேர் உட்காருவாங்க. யார் அந்த 3 பேர் ஒர்க் பண்றது? கேக்குதா? விட்டு விட்டு கேக்குது மாதாஜி. அதான் அவர் கிளீன் பண்ற இடம் என்ன இடம், யார் உட்கார்ற இடம்? அது பூரி ஜெகநாத. 3 பேர் யாரு உட்காருது? பலராமர், ஜெகநாதர், சுபத்ரா. எக்ஸலென்ட். அந்த 3 தான் பண்ணோம். ரைட், சோ அங்கதான் நம்ம பண்ண போறோம் அப்படின்னு. சோ அதனால வந்து ஜெகநாத் வந்து உட்கார்ற இடம் அப்படின்னு. சோ அந்த இடத்த வந்து அவரு கிளீன் பண்ணாரு. மத்த இடமும் வந்து அவரு கிளீன் பண்ணாரு. ஹரே கிருஷ்ணா. Natashala Duila Chapala Panjana Pakashala Adika Rila Prakshana நாகாச்சல துயில சத்வர பிராங்கனா பாகாசல அதிகரி கரில பிரச்சாலனா. மொழிபெயர்ப்பு. இந்த வழியில் கூட்ட இடம் முழு மற்றும் முற்றம் உயர்த்தப்பட்டு இருக்கைகள், சமையலறை மற்றும் ஒவ்வொரு அறையும் கழுவப்பட்டன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த மாதிரி என்னன்னா அவங்க இருந்த இடத்த அவங்க நல்லா கிளீன் பண்ணி வாஷ் பண்ணி அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா உட்கார்ந்துட்டு அவங்க கிச்சனு எல்லா இடத்தையும் மத்ததும் எல்லாமே பேசிக்கலி எவ்வளவு கிளீனா ஒரு இடமும் பண்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். மந்திரே ராஜா பிரக்ஷால சபா அந்த பாலா மாதிரி
மந்திரேரா சார் படிங்க மாதாஜி. மந்திரோ சதுர்திக் பிரசாலனா கைலா சப அந்த பாலா மதே தோ யாயிலா. இவ்வாறாக கோயிலை சுற்றி இருந்த எல்லா இடங்களிலும் ஹரே கிருஷ்ணா. சோ அப்படி வந்து இந்த கோயில்ல இருக்கிற எல்லா இடமும் ரொம்ப பெர்ஃபெக்ட்டா கிளீன் பண்ணாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்க பாஸ் பண்ணிருக்காங்களா ஸ்கிரீன் ஷேரிங்? இல்ல எனக்கு தெரியலையா? ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் சிக்னல் போகுது மாதாஜி. நான் இதை எண்ட் பண்ணிக்கிறேன். வாஞ்சா ஓகே கல்பதருச்ச மாதாஜி. கிருபா சிந்தூபிய ஏவச்ச பதிதானாं पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जय श्री राम प्रभुपाद जय नामाचार्य हरिदास ठाकुर जय. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே எல்லாருக்கும் ரொம்ப கிருஷ்ணா நன்றி. மாதாஜி. எல்லாரும் ஹரே கிருஷ்ணா. அப்படியே குண்டிச்சா கோயில கிளீன் பண்ணிட்டு ஒரு கையில, இன்னொரு ம். கையில என்னோட மதுராக்கும் ஜென்ம பூமிக்கும் பிருந்தாவனுக்கும் கிளம்பி வாங்க. சரி வந்துகிட்டே இருக்கிறோம் மாதாஜி. சரிங்களா? உங்களுடைய நாளைக்கு மாதாஜி ஹரே. மாதாஜி நாளைக்கு அப்ப பாகவதம் தானே Thank you so மாதாஜி, much. அதையே அன்னைக்கு நாங்க அங்க படிச்சுக்கிறோம். இருப்பீங்களா? வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ so much மாதாஜி. ராதா ஹரே அஷ்டமி கிருஷ்ணா. ராதா அஷ்டமி அன்னைக்கு அங்க இருப்பீங்களா மாதாஜி? ஹரே இல்ல கிருஷ்ணா. இல்ல மாதாஜி, இன்னைக்கு கிளம்பிடுவேன். நான் போகணும், மறுபடியும் துவாரகா டெல்லிக்கு போகணும். சோ கிளம்பிடுவேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாளைக்கு பாகவதமே படிச்சுக்கிறோம் மாதாஜி. ஷூர். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஐ லீவ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा माता जी। विजय कुमारी माता जी। विजय कुमारी ஹரே माता जी। கிருஷ்ணா மாதாஜி. माता जी நேத்து ஃபோன் பண்ண எடுக்கல, மாதா ஜி பண்ணணும், நாங்க எடுக்கல ஃபோன். எப்போ மாதாஜி? நேத்து மாதா ஜி. எத்தனை மணிக்கு மாதாஜி? தெரியல மாதா ஜி. நேத்து மாதா ஜி உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க, நானும் ஃபோன் பண்ணேன். என்ன ஃபோன் இதா இருக்கா? அதான் மாதாஜி, இது நானே ஃபங்க்ஷனுக்கு போயிட்டேன், அது சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அதனாலதான் கேட்டேன் மாதா ஜி எத்தனை இப்படித்தான் சொன்னேன். மணிக்கு. நான் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் கூட இன்னைக்கு கால் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சரிங்க மாதாஜி, நானே கால் பண்ணி பேசுறேன் கால் பண்ணி மாதாஜி. பேசுங்க. நான் அதுக்கு தான் நான் கூப்பிட்டேன், உங்களை கால் பண்ண சொல்லலான்ட்டு. ஓ நீங்க சரி கால் பண்ணி சரி. பேசுங்க கிளாஸ் முடிச்சோன்னே. கிளாஸ் முடிச்ச உடனே 6 பேசுறேன் மணிக்கே மாதாஜி. கிளாஸ் இருக்குன்னு சொன்னாங்க மாதாஜி. நான் தான் மெசேஜ் பண்ணேன். ராதியா மாதாஜி வந்தனால வரல போல இருக்கு மாதாஜி. ஓ சரி ராதிகா சரி சரி. மாதாஜிக்கு சிக்னல் இருந்ததுனால அவங்களே எடுத்துட்டாங்க. எடுத்துட்டாங்க. அப்படித்தான் போல இருக்கு. ஆனா மாதாஜி நேத்து எனக்கு சொல்லியிருந்தாங்க 6 மணிக்கு போடுங்கன்னு. ஓ மாதாஜி சரி. 6 மணிக்கு அவங்க அந்த கிளாஸ்ல இருந்தாங்க மாதாஜி. இதுல ஷார்ட் மாதாஜி பாகவதம், ஷார்ட் பிரேமா பாகவதத்துலயா? ஓ சரி. பிரேமா கிஷோரி மாதாஜி அதுக்கப்புறம் அவங்க அவங்களுக்கு இவங்க சொல்லியிருப்பாங்களா இருக்க சொல்லிக்குது. எனக்கு 5 மணிக்கு சொன்னாங்க 6 மணிக்கு கிளாஸ் எடுக்கிறேன்னு. இப்ப அங்க இருக்கிறாங்களா? இன்னைக்கு அவங்கதான் எடுத்தாங்க. நம்ம மாதாஜி தான் எடுத்தாங்க. ஓகே. ராதியா மாதாஜி கிளம்பிட்டாங்களா? சென்னை கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டாங்க அவங்க. இல்லைங்க மாதாஜி, இதுக்கு போயிருக்காங்கன்னாங்க. துவாரகால இருந்து மதுரா போயிருக்கதா சொன்னாங்க. ஆமா, ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க, அதான் கேட்டேன். மதுரா போறாங்களா? ஆமா, மதுரா பிருந்தாவன். மதுரா ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி போயிட்டாங்களா? போயிட்டாங்க மாதாஜி. உங்களுக்கு எதாவது நெட்வொர்க் இஷ்யூ ஆயிடுச்சா? இல்ல இல்ல, சுத்தமா சார்ஜ் இறங்கி இருக்கு. 0க்கு போயிட்டு நான் பார்க்காம இருக்கேன். ஓகே ஓகே. எப்போ நான் தான் அந்த வேலையை செய்வேன். இன்னைக்கு நீங்க செஞ்சீங்களா? ஆமா, அது எனக்கு கண்ணுக்கே தெரியல. இல்ல ஸ்கிரீனை சாட்சி இப்படி வச்சிருந்தால எனக்கு தெரியவே இல்லை சார்ஜ் போனது. ஓ சரி. சுத்தமா 0க்கு போய் வெளில போயிட்டேன்.
அவங்களுக்கு டைம் ஆச்சுன்னு கிளம்பிட்டாங்க மாதாஜி. ஓகே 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 மாதாஜி. சிக்னல் சரியா வரலன்ட்டு கிடைக்கலன்னு கிளம்புறேன். நினைக்கிறேன் மாதாஜிக்கு. ம்? உங்களுக்கு ரொம்ப இதா இருக்கு நெட்டு கலாவதி மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. உங்களுக்கு ரொம்ப நெட்டு டவுனா இருக்கு. நீங்க வேற இப்பவுமா? பக்கம் இல்ல இப்ப இல்ல, அப்ப படிச்சதே ஒண்ணுமே கேட்கல. நான் வேற இடத்துல நினைச்சேன் மாதாஜி ட்ரெயின்ல டிராவல் பண்றதுனால அப்படி இருந்ததுன்னு நான் நினைச்சேன். இல்ல இல்ல இல்ல. ஏன் மாதாஜி மல்லிகா மாதாஜி இல்ல அவங்களுக்கு ஆமா எங்களுக்கும் கேட்கல, அதனாலதான் நடுவுல இணையப்படி நான் கூட படிச்சேன். நானே என்னோடது இதா இருக்குன்னு நினைச்சேன். அப்புறம் மல்லிகா மாதாஜி சொன்னாங்க கலாதி மாதாஜி உங்களுக்கு இதா இருக்குன்னு. அப்பதான் சரி உங்களுதான் ப்ராப்ளம் நினைச்சிட்டேன். இப்ப கரெக்டா இருக்கா மாதாஜி? இப்ப கரெக்டா இருக்கு. மழை பெஞ்சதுனால இங்க இதுவே இல்ல மாதாஜி. மலையா மாதாஜி பழனியில மழைதான் மாதாஜி. நேத்து முந்தா நேத்து எல்லாமே மழைதான். பரவாயில்ல, எங்களுக்குலாம் ஒண்ணும் மழை இல்ல மாதாஜி. மழைன்னா பெரிய மழைன்னு இல்ல மாதாஜி. நைட்டு பெஞ்சது முந்தா நேத்து, ஓகே ஓகே. காலையிலயும் இருந்தது. கோயம்புத்தூர்ல தான் நல்ல மழையாட்டு மாதாஜி 2 நாளா. கோயம்புத்தூர்ல அப்படி ஒண்ணும் பெரிய மழையெல்லாம் இல்ல மாதாஜி. இல்ல மாதாஜி, முந்தா நாள் நைட் நல்ல மழைனாங்க. தூரிக்கிட்டே இருக்குனாங்க. பேஞ்சிட்டு நேத்து ஃபுல்லா மழை தூரிட்டே தான் இருக்குனாங்க. ஜெயந்தி மாதாஜிக்கு தெரியும், ஏன்னா ஜெயந்தி மாதாஜி சைலண்டா இருக்காங்க. காலையில இருந்து படிக்கலன்னு நினைக்கிறேன்ல. இல்ல அவ வரலன்னு நினைக்கிறேன். இருக்காங்க, அப்ப இருந்தே இருக்காங்க, ஆனா படிக்கல இன்னைக்கு. லேட்டா தான் வந்திருக்கிறா மாதாஜி. ஒருவேளை அவ டிராவல் பண்ணிட்டு இருந்தா இருப்பா. ஓகே ஓகே மாதாஜி. வேற ஊருக்கு போகணும்னா டிராவல் பண்ணிட்டு இருந்தா இருப்பா. ஓகே மாதாஜி, ஏதாவது பாடுங்க இல்லைனா. இல்லைன்னா இந்த 108 ஸ்லோகா படிக்கலாமா மாதாஜி? ஒரு நிமிஷம் மாதாஜி. மல்லிகா மாதாஜி, மல்லிகா மாதாஜி அவங்க மறுபடியும் போயிட்டாங்க போல இருக்கு. இருக்காங்க மல்லிகா மாதாஜி. கேட்கல உங்களுக்கு? புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி, நமக்கு எக்ஸாம் வந்து 4ஆம் தேதி சொல்லியிருக்காங்கல்ல. அது அன்னைக்கு ஏகாதசி இல்ல மாதாஜி. நம்ம யாரும் படிக்க முடியாது இந்த தடவை, எல்லாம் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருப்பீங்கல்ல வியாழக்கிழமை. ஓகே ஓகே. ஏகாதசி எத்தனாம் தேதி மாதாஜி? 4ஆம் தேதி மாதாஜி. மல்லிகா மாதாஜி 4ஆம் தேதி தானே ஏகாதசி. அப்படிதான் நான் நினைக்கிறேன் மாதாஜி, சரியா கவனிக்கல, ஆனா அப்படிதான் வரும். எக்ஸாம் இல்ல இன்னைக்கு, அதனால இந்த தடவை நம்ம பிவி குரூப்ல இருக்கவங்க யாருக்கும் போடாட்டி போதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். மத்தவங்களுக்கு எல்லாம் கொடுத்துடலாம். மத்தவங்களுக்கு கொடுத்துருங்க. ஆமா, எல்லாம் நமக்கு வேண்டாம், எல்லாம் மத்தவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நேத்தான் பார்த்தேன், நான் செக் பண்ணேன். அது 3 மணி நேரம் ஆகும் இல்லைங்களா மாதாஜி, அதனால சரி மத்தவங்கள எல்லாத்தையும் மத்தவங்கள போட்டுடலாம் அப்படின்ட்டு. போடுங்க மாதாஜி, பாத்துக்கிறோம். நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறீங்களா மாதாஜி, கலாவதி மாதாஜி? ஒரே ஒரு மொபைல் தான் மாதாஜி, எனக்கு ஃபுல்லா பண்ணவும் தெரியாது மாதாஜி. நீங்க சரி, நான் சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு. நான் பண்றேன். அப்புறம் நான் படிக்க முடியுமா மாதாஜி? இந்த தடவை படிக்காம விட்டுருங்க. மைக்க ஆன்ல வச்சுக்கணும், மைக்க வந்து ஆன்ல வச்சுக்கணும், பேக்ரவுண்ட் நாய்ஸ் இல்லாம இருக்கணும். அப்பதான் நீங்க வந்து ஒருத்தரா சொல்ல முடியும். ஒருத்தர் முடிச்சோடனே அடுத்தவங்க பேர் சொல்லணும். பாக்குறேன், நான் பத்மாராஜா மாதாஜிக்கு உடம்பு சரியில்லைனாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு தான் பார்க்க சொல்லுங்க மாதாஜி. அதனால ஒன்னும் பிரச்சனை இல்ல, மெயின்டைன் பண்ணி பாருங்க. ஒரு தடவை நான் சொல்லி கொடுக்குறேன், மெயின்டைன் பண்ணி பாக்குறேன் மாதாஜி. நீங்க அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு உங்களத படிச்சுக்கோங்க மாதாஜி. உங்களுக்கு என்ன சாப்டர் இருக்கோ அதை படிச்சுக்கோங்க. லைன்ல இருக்கேன், பேசாம இருந்தேன்னா சரி. படிச்சுட்டு இருப்பேனா, கொஞ்சம் செக் பண்ணணும் அப்பதான், ஏன்னா கல்யாணம் எல்லாம் இருக்குது 2-3 நாளைக்கு. நான் பாத்தேன் மாதாஜி, அதெல்லாம் நான் செய்யறேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் செய்யறேன். ஒரு நிமிஷம் மணிமேகலை மாதாஜி லைவ் காட்டுது. மாதாஜி வந்துட்டாங்களா என்ன? ஆஃப் பண்ணா போயிட்டாங்களோ? நீங்க ஆஃப் பண்ணுங்க. அதிகா மாதாஜி பார்த்தது. மாதாஜி எப்படி லைவ் ஸ்டாப் பண்ணணும் அன்னைக்கே சொன்னீங்க, எனக்கு மறந்து போச்சு. அந்த லைவ தொடுங்க ஃபர்ஸ்ட்.
ஓகே. கீழே காட்டும் பாருங்க. காட்டுதா? காட்டுது. அதை டச் பண்ணா இன்னும் வேற சைட்ல யூடியூப் தான். ரைட் சைடுல காட்டும் ஆஃப் பண்றதுக்கு. உங்களை ஹோஸ்ட் ஆக்கிறேன் இல்லைன்னா